அதாவது இந்த மதுரையில இருக்கிற நிறைய பேருக்கு கேரளா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கேரளா வைபு ஒட்டிக்கும். ஏன்டா பேரு ஜோர்ஜ் டேவிட், அவ்வளவு வேண்டா இவ்வளவு வேண்டா கணக்கு ருக்குரு வேண்டா அப்படிங்கிற மாதிரி கேரளா வைபு மட்டும் இல்லாம கேரளாவோட சாப்பாடும் நம்ம நிறைய பேருக்கு பிடிக்கும். அப்படி இருக்கும்போது மதுரையில இருந்துகிட்டே கேரளா ஸ்டைல் சாப்பாடு எங்கடா போய் சாப்பிடுறது அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்க கேரளாக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. மதுரையில இந்த கடையை நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த சுந்தரம் பார்க்கு அந்த கேடிஎம் ஷோரூம் பக்கத்துல இருக்கிற கேலிக்கட் பிரியாணி ஹட் அப்படிங்கிற இந்த கடையில பக்காவா கேரளா சமையல்ல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு சிக்கன் வெரைட்டி, மட்டன் வெரைட்டி, அது மட்டும் இல்லாம முக்கியமா பீஃப் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இவங்க கிட்ட இருக்குது. அந்த புட்டுல இருந்து எல்லாமே கேரளா ஸ்டைல்ல தலசேரி பிரியாணி தான் அல்டிமேட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ரொம்ப நாளா நாங்களே பெருசா சாப்பிடல, இன்னைக்கு தான் நாங்க ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தோம். சோ இங்க எல்லா பிரியாணி இருக்குன்றனால நம்ம என்ன பண்ணோம்னா கேரளாக்கு போனாதான் பீஃப் பிரியாணி, அந்த தலசேரி பீஃப் பிரியாணி, அப்புறம் வந்துட்டு என்னது அந்த பரோட்டாக்கு பீஃப் கறி அதெல்லாம் சாப்பிட முடியும். சரி இங்க ட்ரை பண்ணுவோம், இவங்க கேரளா ஸ்டைல தானே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கணும். கோதுமை பரோட்டா வாங்கணுங்க, 20 ரூபா. இங்கெல்லாம் நார்மல் பரோட்டாவே 20 ரூபா, கோதுமை பரோட்டாவே 20 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கூட சாப்பிட்றதுக்கு பீஃப்லேயே எல்லா சைடுஸும் வாங்கிட்டோம். பீஃப் ரோஸ்ட், பீஃப் ஃப்ரை, அப்புறம் பீஃப் இது அதுன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. பிரியாணிலேயே பீஃப் பிரியாணி வாங்கியாச்சு. ஸோ ஒரு அடி நவுத்தி விட்டாச்சுங்க. செம்ம டேஸ்டா இருந்தது. பக்காவா கேரளா ஸ்டைல்ல சமையல் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த கடையில் நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வினோதமான கடைகள் மதுரையில் எங்க இருக்குங்கிறத நாங்க சேனல்ல நிறைய வீடியோஸ் போடுவோம். அப்படி நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கடையா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கடையோட பேரை சொல்லுங்க, அங்க போய் நாம வீடியோ எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி முக்கியமா என்னடா ஒரு டேவிட் அப்படின்னு சொல்ற கேரளா நண்பர்களுக்கு அனுப்பிச்சு விட்டு அப்பா வாப்பா உங்க கடை வந்திருக்கான் எனக்கு ஒரு ட்ரீட் வைன்னு சொல்லிருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.